ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழக அரசு வழங்கும் இலவச தையல் இயந்திரம் வாங்கணும் அப்படின்னா எப்படி அப்ளை செய்யணும், ஸோ அதுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி அப்படின்றத நம்ம ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழக அரசு வழங்கும் இலவச தையல் இயந்திரம் எப்படி பெறுவது? மத்திய மற்றும் மாநில அரசு இணைந்து இலவச தையல் இயந்திரங்களை வழங்கி வருகின்றன. அதாவது சமூக நல துறை வாயிலாக செயல்படும் சத்தியவாணி முத்து அம்மையார் அவர்களின் நினைவாக தமிழக அரசால் இலவசமாக தையல் இயந்திரம் வழங்கப்படுகிறது. ஸோ இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி இருக்குது, ஸோ யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அப்ளை பண்ணணும், அட்டாச் பண்ணணும், ஸோ எங்கே அப்ளை பண்ணணும் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ நீங்கள் விதவைகளாக இருக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள், நெக்ஸ்ட்டு ஆதரவற்றோர், மாற்றுத்திறனாளிகள், ஏழை பெண்கள். ஸோ இந்த டேர்ம்ஸ் இருக்கா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இது லேடிஸ்க்கு மட்டும்தான் கொடுப்பாங்க, ஜென்ஸு கிடையாது. ஸோ இவங்க பார்த்திங்க அப்படின்னா இவர்கள் அனைவரும் இந்த சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு இலவச தையல் இயந்திரம் வழங்கும் திட்டத்தில் பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் இந்த கேட்டகரியில் இருக்கிற எல்லாருக்குமே அவங்களுக்கு தமிழகத்தில் மின் மோட்டார் பொருத்தப்பட்ட தையல் இயந்திரம் இலவசமாக வழங்கப்பட உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கிறவங்களுக்கு, இந்த கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு இலவசமாகவே இந்த தையல் மிஷின் அவங்க கொடுக்குறாங்க. ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்ஸை நம்ம இதோடு அட்டாச் பண்ணணும் அப்படின்றதையும் பார்க்கலாம். ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் முக்கியமாக, ஸோ அதுக்கு நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் அட்டாச் பண்ணணும் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு இன்கம் சர்டிஃபிகேட், அதாவது மாத வருமானம் ரூபாய் 12,000 இருக்கணும். ஸோ இதை நீங்கள் இன்கம் சர்டிஃபிகேட் தாசில்தார்கிட்டையோ விஓஆர்ஐ கிட்ட அவங்கக்கிட்ட நீங்கள் வாங்கிடணும். நெக்ஸ்ட்டு இருப்பிட சான்றிதழ். ஸோ உங்களுக்கு நீங்கள் இங்கே தான் இருக்கீங்க அப்படின்றத ஒரு இருப்பிட சான்றிதழ் வேணும். நெக்ஸ்ட்டு தையல் பயிற்சி. ஸோ நீங்கள் இதுக்கு முன்னாடி எதனா ஒரு இன்ஸ்டியூட்டையோ அல்லது மகளிர் சுய குழு அவங்க மூலமாகவோ எதனா ஒரு இலவச ட்ரைனிங் எடுத்துருக்கணும். ஸோ அதுக்கான சான்றிதழ், ஸோ அதுக்கான சர்டிஃபிகேட் நீங்கள் கண்டிப்பாக வைக்கணும். நெக்ஸ்ட்டு பர்த் சர்டிஃபிகேட். ஸோ பர்த் சர்டிஃபிகேட் இல்லைனாலும் உங்களுடைய ஸ்கூல் டிசியோ அல்லது மார்க் ஷீட்டோ அதை நீங்கள் வைக்கலாம். நெக்ஸ்ட்டு 2 பாஸ்போர்ட் சைஸ். ஸோ நீங்கள் இப்போ கரண்ட்டாக இருக்கிற 2 பாஸ்போர்ட் சைஸு நீங்கள் கண்டிப்பாக வச்சுருக்கணும். நெக்ஸ்ட்டு நீங்கள் விதவையாக அல்லது கணவரால் கைப்படப்பட்டவங்க இல்லைனா ஆதரவற்றோர் அப்படின்னா மாற்றுத்திறனாளிங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கான சான்றிதழ். ஸோ இதுக்கான சான்றிதழை தாசில்தார் ஆஃபீஸ்லேயே கொடுப்பாங்க. ஸோ அதை நீங்கள் அந்த சர்டிஃபிகேட்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னுரிமை கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட்டு ஆதார் அட்டை. ஸோ எல்லாருக்கிட்டையும் ஆதார் அட்டை இருக்கும். ஸோ அதுக்கான இருப்பிட சான்றிதழ் தான் ஆதார் அட்டை. ஸோ ஆதார் அட்டையை இதை கண்டிப்பாக நீங்கள் அட்டாச் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு இதில் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ என்னென்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். விண்ணப்பதாரர்கள் தமிழ்நாட்டில் வசிப்பவராக இருக்கணும். ஸோ நீங்கள் தமிழ்நாடாக இருக்கணும். அது இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கிற அட்ரஸ் ப்ரூஃபோடு இருக்கணும். ஸோ அந்த ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனு. நெக்ஸ்ட்டு வறுமை கோட்டு கீழ் உள்ளவராக இருக்க வேண்டும். இந்த சான்றிதழ் உங்களது கிராம நிர்வாக அலுவலரிடம் நீங்கள் பெறலாம். ஸோ நீங்கள் வறுமை கோட்டு கீழே தான் இருக்கீங்க, ஸோ எனக்கு மாத வருமானம் 12,000 தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் விவோ கிட்ட ஒரு சர்டிஃபிகேட்டை நீங்கள் வாங்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர் 18 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ளே இருக்கிற மாரி இருக்கணும். நெக்ஸ்ட்டு நீங்கள் அதேமாரி நீங்கள் தையல் பயிற்சி, அதாவது மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலம் பயிற்சி பெற்ற சான்றிதழை ஒரு ஆவணமாக சமர்ப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் தையல் பயிற்சி வேறு எதனா இன்ஸ்டியூட்டில் எடுத்திருந்தாலும் சரி, அதாவது மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலம் நீங்கள் பயிற்சி பெற்றிருந்தாலும் சரி, ஸோ அதை நீங்கள் அட்டாச் பண்ணலாம். ஸோ பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை உங்கள் மாவட்டத்தில் உள்ள சமூக நலத்துறைக்கு, அதாவது இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் சமூக நலத்துறைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்ரஸ் இருக்குது. ஸோ அந்த அட்ரஸை நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஸோ அந்த அட்ரஸுக்கு நீங்கள் இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் இருந்தது அப்படின்னா நீங்கள் எல்லாத்தையும் கொரியர் பண்ணி விட்டுடலாம். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா நேரில் கொடுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் நேரில் போய்ட்டு கொடுக்கலாம். ஸோ எந்த அட்ரஸ் அப்படின்றத நான் டீட்டெயிலாக லாஸ்ட்டில் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் ஒரு ஃபார்மும் இருக்குது, அந்த ஃபார்மையும் நீங்கள் ஃபில் பண்ணணும். ஸோ அந்த ஃபார்மையும் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்றதையும் நான் லாஸ்ட்டாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இதை நீங்கள் தபால் மூலமாகவும் அனுப்பலாம் அல்லது கொரியர் மூலமாகவும் அனுப்பலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த ஃபார்மை ஃபில் பண்ணிவிட்டு அது கூட என்னென்ன இணைக்கணும் அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். வருமான சான்றிதழ். ஸோ வருமான சான்றிதழ். ஸோ நீங்கள் 12,000 தான் உங்களுடைய வருமானம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தாசில்தார்கிட்ட ஒரு
சர்டிஃபிகேட் வாங்கணும். நெக்ஸ்ட் வந்து உங்களுடைய பிறந்த தேதி, வயது சான்றிதழ், அதாவது டிசியோ, மார்க் ஷீட்டோ, வேறு எதனா வந்து நீங்கள் பிறந்த தேதிக்கான சான்றிதழை வந்து நீங்கள் வைக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து உடல் ஊனமுற்றோரின் அதற்கான மருத்துவ சான்றிதழ். ஸோ நீங்கள் ஹேண்டிகேப்டு தான் அப்படின்றதுக்கு எதனா ஒரு மெடிக்கல் ரிப்போர்ட்டு நீங்கள் கண்டிப்பாக அதுக்கு வைக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து விதவையின் அதற்கான சான்றிதழ் வந்து தாசில்தார்கிட்டையும் நீங்கள் வாங்கணும். நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் ஜாதி சான்றிதழ் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கணும். நீங்கள் என்ன கம்யூனிட்டியோ அப்படின்றதையும் உங்களுக்கு இருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா கணவரால் கைவிடப்பட்டவர்கள் அதற்கான சான்றிதழ் தாசில்தாரை பெற்று நீங்கள் அதுக்கான சான்றிதழையும் வைக்கணும். ஸோ இதில் வந்து நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து இன்ஸ்டியூட்டில் எதனா ஒரு ட்ரைனிங் எடுத்திருப்பீங்களா, அந்த சர்டிஃபிகேட்டையும் இதோட ஜெராக்ஸ் எடுத்து வைக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து உங்களுடைய பாஸ்போர்ட்டு. ஸோ பாஸ்போர்ட்டு வந்து நீங்கள் உங்களுடைய ஃபார்ம்லேயே நீங்கள் ஃபில் பண்ணி ரைட் சைடில் வச்சு நீங்கள் அனுப்பலாம். ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா எந்த இதுக்கு அட்ரஸ்க்கு வந்து அனுப்பணும் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். அனுப்ப வேண்டிய முகவரி மாவட்ட சமூக நல அலுவலகம், நம்பர் 123, எல்டம்சன் சாலை, தேனாம்பேட்டை, சென்னை 18. ஸோ இந்த அட்ரஸுக்கு தான் இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் அனுப்பணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணணும். ஸோ அந்த ஃபார்மை வந்து எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நீங்கள் எல்லாத்தையும் இந்த ஃபில் பண்ணிவிட்டு இந்த அட்ரஸுக்கு வந்து நீங்கள் அனுப்பணும். ஸோ அந்த ஃபார்மை எப்படி நம்ம ஃபில் பண்ணுறது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா இதுதான் தையல் மிஷின் அப்ளை பண்ணுறதுக்கான ஃபார்மு. ஸோ நான் இதை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி கூட நீங்கள் அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி நீங்கள் அனுப்பிச்சிடலாம். ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா நேம் ஆஃப் தி அப்ளிகேண்ட் அப்படின்ட்டு இருக்கும். ஸோ உங்களுடைய நேம் அனுப்பணும். உங்களுடைய நேமை டைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் ஃபீமேலில் தான் மோஸ்ட்லி ஃபீமேலுக்கு தான் அது கொடுப்பாங்க. ஃபீமேல்னால் ஃபீமேல் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களுடைய அட்ரஸ். ஸோ ஆதார் கார்டில் என்ன அட்ரஸ் இருக்கோ அதை கரெக்டாக கொடுத்துக்கோங்க. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து இதில் கொடுத்துருங்க. நீங்கள் உங்களுடைய கம்யூனிட்டி, ஸோ என்ன கேஸ்ட்டு அப்படின்றத நீங்கள் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதில் வந்து என்ன ரீசன், ஸோ ஒரு 4 கேட்டகரி சொன்னோம். ஸோ நீங்கள் விதவையாக இருக்கணும், கணவரால் கைப்பற்றப்பட்டவர்களாக இருக்கணும், ஸோ ஹேண்டிகேப்டாக இருக்கணும். ஸோ இந்த கண்டிஷன்ஸ்லாம் இதில் நீங்கள் நீங்கள் வறுமை கோட்டுக்கையில் இருக்கீங்களா அப்படின்றத இந்த 4 ஆப்ஷன்ஸு. ஸோ ஹேண்டிகேப், டிசர்டட் ஒய்ஃப், ஸோ இது எல்லாத்தையும் படித்து பார்த்துட்டு ஸோ இதில் எந்த கேட்டகரி அப்படின்றதையும் நீங்கள் செலக்ட் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய ஆனுவல் இன்கம். ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம மாதம் வருமானம் 12,000 ரூபாய்க்குள்ளே இருக்கணும். ஸோ அதை அப்படியே நீங்கள் இன்ட்டு 12ஆல் டிவைட் பண்ணி ஸோ அந்த வருமானம் ஆண்டு வருமானம் ஸோ இங்கே என்ட்ரு பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த ஸ்கீமில் நீங்கள் வந்து தையல் மிஷின் வாங்கியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆமாம் இல்லைனா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் ட்ரைனிங் எடுத்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஆம்னா ஆம், எஸ்னா எஸ், இல்லைனா நோனா நோன் கொடுத்துக்கோங்க. இதில் பாஸ்போர்ட் சைஸ் வந்து என்க்ளோஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதுவும் பண்ணி எஸ்ன்னு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு எல்லாமே முடித்த உடனே சிக்னேச்சர் ஆஃப் அப்ளிகண்ட்டுன்னு இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து உங்களுடைய சிக்னேச்சரை நீங்கள் என்ட்ரு பண்ணிவிடுங்க. ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா சர்டிஃபிகேட் டு பி என்க்ளோஸ்டு அப்படின்ட்டு இருக்கும். ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்த இன்கம் சர்டிஃபிகேட்டு, ப்ரூஃப், ஏஜ் சர்டிஃபிகேட்டு, ஸோ ஹேண்டிகேப்னா மெடிக்கல் சர்டிஃபிகேட்டு, ஸோ நீங்கள் கணவரால் கைவிடப்பட்டவர்கள்னா அதுக்கான சான்றிதழ், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, ஸோ நீங்கள் டைலரிங் மிஷினை ஏற்கனவே நீங்கள் வந்து ஒரு ப்ராக்டிஸ் எடுத்திருக்கீங்க அப்படின்னா அதோட இன்ஸ்டியூட் அந்த சர்டிஃபிகேட்டு, ஸோ பாஸ்போர்ட் சைஸ், ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் இதோட அட்டாச் பண்ணிடணும். ஸோ அட்டாச் பண்ணிவிட்டு நம்ம சொன்ன மாவட்ட சமூக நலத்துறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்ரஸ் லாஸ்ட்டில் பார்த்துருப்போம். ஸோ அந்த அட்ரஸுக்கு வந்து நீங்கள் கொரியர் பண்ணிடலாம், அப்படியே போஸ்ட் அனுப்பலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் நேரில் போய்ட்டு கொடுத்துக்கலாம். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை பை. தேங்க்யூ.